ஹாய் ஹலோ வணக்கம், வெல்கம் டு த அப்கிரேடிங் சேனல். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நம்ம பேக்ரவுண்ட்லேருந்து மாற்றிருக்கோம். சரியா? ஸோ இந்த பேக்ரவுண்டில் இங்கே வந்து என்ன வைக்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அழகான ஃபிஷ் டேங்க் வந்து வைக்க போகிறோம். ஸோ இந்த ஃபிஷ் டேங்கில் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு ஃபிஷ், ஷார்க் இதெல்லாம் வந்து இருக்க போகுது. இது எதுக்காக அப்படின்னா வந்து ஒரு சின்ன ஒரு அப்கிரேடிங் தான். அதாவது எவ்வளோ நேரம் தான் வந்து என்னோட இந்த மூஞ்சியை பார்த்துட்டே இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு விஷயத்துக்காக இங்கே வந்து ஃபிஷ் டேங்க் வந்து வைக்க போகிறோம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணியிருக்கேன் நான். அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கொஞ்சம் டெக்கரேஷன்லாம் பண்ணி ஸோ ஃபிஷ் டேங்க்லாம் வந்து வைக்க போகிறோம். ஓகே, ஸோ அந்த சின்ன ஒரு விஷயத்த சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், சொல்லியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து மெயின் மேட்டருக்குள்ளே வந்து வரும். ஸோ அது என்ன அப்படின்னா வந்து நான் ஒரு ஸ்டேட்டஸில் பார்த்தது, அதாவது எங்கள் சார் வச்சுருந்த ஒரு ஸ்டேட்டஸில் வந்து பார்த்தது என்ன அப்படின்னா, டிப்ளமோ செகண்ட் இயர் இருக்காங்கல்ல, ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து செகண்ட் இயர் படிக்கிறாங்க ஃபைனல் இயர். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸாம்ஸ் வந்து வைக்க போகிறாங்க, ஃபைனல் இயர் எக்ஸாம்ஸ். ஸோ அந்த எக்ஸாம்ஸ் சொன்னால் ஷெட்யூல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்துடுச்சு. ஸோ என்னென்ன எக்ஸாம்ஸ் எப்போ இருக்குது அப்படிங்கிற ஷெட்யூல் வந்து வந்துருச்சு. ஸோ ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. ஸோ டிப்ளமோ செகண்ட் இயர் படிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸாம்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் வந்து வந்துடுது. அதாவது 23 ஸ்டார்ட் ஆகி 29 வரைக்கும் இருக்குது. ஸோ சண்டே மட்டும்தான் லீவு, சாட்டர்டே 26. ஸோ அன்னைக்கு வந்து இருக்குது. தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து 23 வெனஸ்டே வந்து ஸ்டார்ட் ஆகி நெக்ஸ்ட் 29 டியூஸ்டே வந்து முடியுது. சரியா? ஸோ இத்தனை 6 எக்ஸாம்ஸ் தொடர்ச்சியாக வந்து அப்படி இருக்குது. இதோட ப்ராக்டிக்கல் ஸ்டெப் இருக்குது அப்படின்னு தெரியல. சரியா? ஒலிக்கு தியரி மட்டும் கொடுத்துருக்காங்க, ப்ராக்டிக்கல் ஸ்டெப் அப்படிங்கிறது தெரிஞ்சால் சொல்கிறேன். ஸோ வந்துருச்சுன்னு நினைக்கிறேன், வந்துருச்சா வந்து பல்லையா அப்படிங்கிறது தெரியல, பட் தியரி மட்டும் எனக்கு தெரிஞ்சது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் சொல்லியிருக்கேன். இப்போ இது எதுக்கு சொல்லணும் அப்படிங்கிறது, அதாவது இப்போ எதுக்கு சொல்லணும் அப்படின்னா, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிஃபார்ம் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் ஆகிய நம்மளுக்கு வந்து எக்ஸாம்ஸ் இருக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு விஷயம் தான். சரியா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் கம்மியாக இருப்பாங்க பார்த்தீங்களா, ஸோ அவங்களுக்குலாம் வந்து கண்டக்ட் பண்ணி முடிக்கிறாங்க. ஸோ இப்போ டிஃபார்ம் முடிச்சிட்டாங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து பிஃபார்ம், நர்சிங் இந்த மாதிரி நிறையா கோர்சஸ்லாம் இருக்குது. சரியா? ஸோ பெட்டிங் எக்ஸாம்ஸ் நிறையா இருக்குது, அதை தான் வந்து எடுத்து போடுவாங்க. சரியா? ஸோ நெக்ஸ்ட் டே வந்து பார்த்தீங்கன்னா பிஃபார்ம் இருக்கும், மேக்ஸிமம் வந்து இருக்கும். அக்டோபரில் வந்து இருக்கலாம், மேபி அக்டோபர் 10 to 15 வந்து இருக்கலாம். இது வந்து நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணது தான். பிகாஸ் எங்கள் காலையிலே சொன்னாங்க, யூனிவர்சிட்டிஸ் வந்து எக்ஸாம்ஸ் வைக்கிறதுக்கு தான் வந்து ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் 100% வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸாம்ஸ் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு செமஸ்டரை வந்து எழுதாமல் ஸ்கிப் பண்ணிவிட்டு டேரக்ட் அடுத்த செமஸ்டர் போகிறோம் அப்படிங்கிறது வந்து இப்பொழுதைக்கு பாசிபிள் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சுச்சுவேஷன் வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து எக்ஸாம்ஸ் வந்து இருக்கும். சரியா? ஸோ டிப்ளமோக்கு வந்து முடிஞ்சதுக்கப்புறம் அந்த டிப்ளமோ நடந்துட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா வந்து நெக்ஸ்ட் பிஃபார்ம் படிக்கிற நமக்கு வந்து வரும். அந்த ஃபஸ்ட்டு செமஸ்டர் நான் படிக்கிறேன்ல, ஸோ ஃபஸ்ட்டு செமஸ்டர், தேர்ட் செமஸ்டர், ஃபிஃப்த் செமஸ்டர் இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணிட்டு தான் வந்து அடுத்த செமஸ்டர் ஆகிய செகண்ட் செமஸ்டர், ஃபோர்த் செமஸ்டர், சிக்ஸ்த் செமஸ்டர் போக முடியும். சரியா? ஸோ எக்ஸாம்ஸ் எழுதாமல் போக முடியாது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்து இப்போ வந்துருச்சு. அதுதான் வந்து உண்மையும் கூட. சரியா? ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து 2 செமஸ்டருமே கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்கணும். ஒரு செமஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம என்ன பண்ணுறோம், அதாவது இப்போது நடந்துகிட்டு இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷனில் என்ன நடந்துகிட்டு இருக்குது, என்னென்ன சிலபஸ் இருக்குன்னு கொண்டு தெரியாமல் போய்கிட்டு இருக்கு. அந்த சிலபஸ், அதாவது ஃபஸ்ட்டு இதுக்கு முந்தைய படிச்சிருப்போம் பார்த்தீங்களா, ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒன்று படித்தோமா அப்படிங்கிறதே ஞாபகம் இல்லாத அளவுக்கு போய்கிட்டு இருக்கிற மாதிரி எனக்கு வந்து தோணுது. ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்ன, அதாவது உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். பிகாஸ் எனக்கு மட்டும்தான் வந்து மறந்து போன மாதிரி ஃபீல் ஆகுதா, இல்லை என்ன போல இருக்கிற உங்களுக்கும் அப்படி இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபிஷ் டேங்க் வந்து வைக்கிறத வந்து நம்ம வீடியோ எடுத்து போடலாம். அது எதுக்காக அப்படின்னா ஒரு சின்ன ஒரு மைண்ட் டே அப்படின்னு சொல்லலாம். அதாவது எவ்வளோ இருந்தால் நம்ம வந்து ஒரு சீரியஸான விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கிறது. ஸோ கொஞ்சம் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட் ஆன வீடியோ வந்து போட்டோம் அப்படின்னா போடுற எனக்கும் வந்து ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். என்ஜாய்மெண்ட் அப்படிங்கிற விட கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாக இருக்கும், அதை பார்க்குற உங்களுக்கும் ரிலாக்ஸேஷனாக இருக்கும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு இந்த ஃபிஷ் டேங்க் வந்து வச்சுட்டு இதோட ரூம், இந்த ரூம் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாளைக்கு வந்து போடுவோம், இல்லை அடுத்து அப்கமிங் வீடியோஸில் வந்து போடுவோம். ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து நமக்கு ஒரு வகையான ஒரு டாபிக் வந்து கிடச்சிருக்கு. சரியா? ஸோ நம்ம அதை பற்றி நம்ம கிளியராக வந்து பார்க்கலாம். அது என்ன டாபிக் அப்படிங்கிறத நெக்ஸ்ட்டு சொல்கிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா வந்து அடுத்தடுத்து ரிசர்ச் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதை பற்றி நம்ம அடுத்து வந்து பார்ப்போம். இது வந்து பயமுறுத்துறதுக்காண்டி இல்லை, பட் அதில் ஒரு அந்த ஆர்டிகல்ஸ் எல்லாமே வந்து உண்மைகள் அப்படிங்கிறத நம்ம வந்து அடுத்தடுத்து வரதை பார்ப்போம். சரியா? ஸோ அந்த வீடியோ சந்திக்கும் மாதிரி உங்களிடம் வந்து வருவது உங்கள் தரப்பாளன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.